வணக்கம் தமிழ் உறவுகளே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொழில் பண்பலை. சிங்கப்பூரில் இயங்கி வரும் வாழ்வியல் இலக்கிய பொழில் என்னும் தமிழ் அமைப்பின் ஒரு அங்கமாக திகழ்கிறது பொழில் பண்பலை. எண்ணற்ற தமிழ் பாக்களை இசையோடு வழங்கி வருகிறது. சங்க இலக்கிய பாடல்கள் கூறும் வாழ்வியல் தத்துவங்களை இசையோடு வழங்கி இணையம் வழி உங்கள் உள்ளத்தை இதமாக்கிக் கொண்டிருக்கிறது பொழில் பண்பலை. வண்ண வண்ண தமிழ் பாக்களை கேட்டு மகிழ தொடர்ந்து இணைந்திருங்கள். www.zeno.fm/பொழில்-fm. மேலும் அமைப்பின் இணைய பக்கமான www.இலக்கியப்பொழில்.com இணைய பக்கத்திலும் பொழில் பண்பலைக்கான இணைப்பினை கொடுத்துள்ளோம். முகநூல் வழியாகவும் பொழில் பண்பலை நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழ முடியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைப்பின் முகநூல் முகவரி ஆங்கிலத்தில் வாழ்வியல் இலக்கிய பொழில் சிங்கப்பூர் என்னும் 4 சொற்கள். முகநூல் வழி நேயர்கள் தங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் வழங்கலாம். அந்த கருத்துக்களை வானலையில் வலம் வர செய்வோம். பொழில் பண்பலையில் கவினையும் நிகழ்ச்சியின் வழி உலகெங்கும் உள்ள கவிஞர்கள் உங்கள் செவிகளில் தென்பாய கவிமழை பொழிய வருகின்றனர். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பது நான் உங்கள் கவிஞர் இயல். வாருங்கள் கவிஞர்களின் கவிதைகளை ருசிப்போம். முதல் மொழியே முந்தி வந்து பிறந்தவளே, முதல் மொழியே முந்தி வந்து பிறந்தவளே, முன்னோர்கள் வழி வழியே முத்தமிழாய் முகிழ்த்தவளே, காப்பியங்கள் பெற்றவளே, ககனத்தை ஆள்பவளே, காப்பியங்கள் பெற்றவளே, ககனத்தை ஆள்பவளே, காலத்தால் அழியாத கதை 100 கொண்டவளே, அறிவுற்ற அறிவியலும் அகிலத்து கரை கடக்க அங்கு முந்தன் அரசாட்சி ஆட்டுவிப்பாய் நீ அமர்ந்து, செறிவுற்ற இலக்கணத்தால் செய்மொழிகள் பெற்றவளே, சிங்கை மண்ணில் 100 ஆண்டாய் செழிப்புற்று வாழ்பவளே. சீனமலாய் மொழியோடு சீர் பெற்று திகழ்பவளே, செழித்தோங்கும் எம் தமிழே, சிந்தையிலே நீ வாழ்க. சீனமலாய் மொழியோடு சீர் பெற்று திகழ்பவளே, செழித்தோங்கும் எம் தமிழே, சிந்தையிலே நீ வாழ்க. செந்தமிழே நீ வாழ்க, செந்தமிழே நீ வாழ்க. கவிநயம் நிகழ்ச்சியில் இன்றைய தலைப்பு வெயில். வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த வெயில் உயிரினங்களை எல்லாம் எப்படி வாட்டி வதைக்குது. விவசாயிகள், பொதுமக்கள்னு இந்த வெயிலில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தங்களுடைய கவிதைகளால் உணர்வுகளை அள்ளி தெளிக்க வராங்க நம் கவிநயம் நிகழ்ச்சியின் கவிஞர்கள். சிங்கையிலிருந்து ஒலிக்கும் அழகு தமிழ் கவிதைகளை சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். நமது கவிநயம் நிகழ்ச்சியில் முதலாவதாக தன் கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன் அவர்கள். திருப்பெருந்துறையிலிருந்து வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள். வணக்கம் பொழிலே. கவிநயம் நிகழ்ச்சி இன்றைய தலைப்பு வெயில். வெயில் கவிதை இதோ. கோகிலங்கள் கனிமறந்து கொம்புகளில் வெம்பும், கோலமயில் தோகையின் கீழ் காடை நிழல் தங்கும், கொம்பரக்கு உருகியோட கிம்பிரிகள் அஞ்சும்,
குறக்கினங்கள் அருவியாடி சேர்ந்து தலை முங்கும். குள்ளையோடு முல்லைப்பட்டு கொல்லை மனம் வீசும். பிள்ளைகளின் தள்ளு வண்டி திண்ணையிலே துஞ்சும். வல்லைபாடி உலக்கை சாற்ற தொல்லை வேர்வை மிஞ்சும். வாகை மரம் இலை உதிர்த்து பேயைப் போலே எஞ்சும். தல்லை நாய்கள் பிள்ளை கூட்டி தட்டிக்குள்ளே பதுங்கும். சாவும் மான்கள் மூச்சிறைத்து தனி இடத்தில் ஒதுங்கும். குளிரூட்டி இயங்காது எலி புகுந்து தங்கும். கோரை தட்டி நீர் நனைத்து கூடத்திலே தூங்கும். மேட்டூரில் தண்ணீர் இல்லை மின்விசிறி தூங்கும். மேன்மை மிகு பெரியோர்கை பனை விசிறி தாங்கும். ஆடு மாடு மேயாது ஆலமரம் தேடும். அடைய போட்டு சிறுவர் கூட்டம் பனைமரத்தில் ஏறும். பனை நொங்கு பதநீர் கல்லு தாகத்தையே தணிக்கும். பழா வாழை மாங்கனிகள் பசியை போக்கி இனிக்கும். மழை வேண்டி முனியனுக்கு மறியறுத்து படைக்கும். மறுநாளே தூறல் போட்டு மகிமையினை காட்டும். குலதெய்வம் தமிழருக்கு தலைமாடு காக்கும். கோடைமலை பனியெல்லாம் பருவகாலம் ஆகும். இலையுதிரும் காலமென்று கோடை சொல்லும் வெப்பும். தலை சிரைத்து மூளையிலே சந்தனத்தை அப்பும். இலையுதிரும் காலமென்று கோடை சொல்லும் வெப்பும். தலை சிரைத்து மூளையிலே சந்தனத்தை அப்பும். நன்றி பொழிலே, நன்றி, வணக்கம். முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன், திருப்பெருந்துறை. நன்றி கவியே. கோகிலங்கள் கனியில் தொடங்கி உயிர்கள் எல்லாம் இந்த வெயிலில் எப்படி பாடாய்ப்படுகிறது என்பதை தனது கவியின் வழி கூறி மோழையில் சந்தனத்தை அப்பும் வரை தனது கவியை இனிமையாக தமிழரும் சொற்களால் வழங்கியுள்ளார் கவிஞர் முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன் அவர்கள். அவர்களுக்கு என் அன்பான நன்றிகளை தெரிவித்து அடுத்ததாக கவிநயம் நிகழ்ச்சியில் கவிதையை வழங்க கவிஞர் ஆசா கந்தன் அவர்களை வரவேற்கிறேன். வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள். வணக்கங்கள். பொழில் பண்பலையின் கவிநயம் நிகழ்ச்சியில் பங்கேற்று வெயில் என்ற தலைப்பில் மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் திருவொற்றியூர் செட்டிங்கிலிருந்து வழங்கும் கவிதை இதோ. தலைப்பு வெயில். மண்ணில் உயிர்க்கு மாண்பொரு ஞாயிறு மகிழ்ந்து தந்திடும் வளமே வெயில். உடலின் வெப்பத்தில் உயிரும் இயங்கும். கடந்து போனால் இறப்பும் நேரும். வெயிலில் ஓங்கும் வெப்பம் அளவே ஒயிலாம் மழையின் ஓங்கும் கருணை. வேர்களும் வறண்டு மிக நீண்டு நீர் தேடும். ஊர்மாந்தர் வயிறார உண்ணவே மண் துளைக்கும். வெயில் கொடுமை விளைநிலத்தில் வெடிப்புக்கள். உழைப்போர் உதட்டிலும் வெடிக்கும் புண்கள். பழகிப்போன பாட்டாளி பொருட்படுத்தான். விலகிப்போன சொகுசுக்காரன் தாளான். அரசியல் கட்சிகளின் ஆடம்பர தர்பூசணி மோர்பந்தல். அரை மணி நேரம் கழிந்தால் தண்ணீர் கலன் மட்டுமே. இளம் வெயிலில் உடலும் இதமாய் இயங்கும். உளமும் மகிழ்வாய் ஒன்றி செய்யும். உச்சி வெயிலில் சிந்தும் வேர்வைத் துளிகள் உணர்வுகளின் எரிச்சல் பேச்சில் வழியும். மாலை வெயிலில் மாந்தர் பலர் நடத்தல் உண்டு. மலரும் நினைவினை பகிர்ந்து மகிழ்வதுண்டு. கத்திரி வெயில் உடல் நலக்கேடு. களப்பணி செய்யின் மருத்துவம் மிகும். வெயில் காலமும் மழை நேரமும் உழைப்போர் விரும்பும் நேரமே. உழைக்கும் வயதில் உடலும் மனமும் ஒத்துழைப்பின் நன்றே
என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி கவியே. மண்ணில் உயிர்களுக்கு மாண்பான சூரிய கடவுள் தரும் வளமே வெயில் என்று தொடங்கி வெயிலினால் மனிதர் படும் பாட்டையும் தொடுத்து அரசியல் கட்சிகளின் உள்பூசல்களையும் தொகுத்து தனது கவிதையை இனிமையாக வழங்கியுள்ளார் மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் அவர்கள். சிங்கையிலிருந்து ஒலிக்கும் இனிய தமிழ் கவிதைகளை தொடர்ந்து சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். தொடர்ந்து கவிநயம் நிகழ்ச்சியில் அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் இளஞாயிறு திருப்பூரிலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள். வணக்கங்கள். பொழில் பண்பலையின் கவிநயம் நிகழ்ச்சியில் பங்கேற்று வெயில் என்ற தலைப்பில் மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் திருவொற்றியூர் செட்டிங்கிலிருந்து வழங்கும் கவிதை இதோ. தலைப்பு வெயில். மண்ணில் உயிர்க்கு மாண்பொரு ஞாயிறு மகிழ்ந்து தந்திடும் வளமே வெயில். உடலின் வெப்பத்தில் உயிரும் இயங்கும், கடந்து போனால் இறப்பும் நேரும். வெயிலில் ஓங்கும் வெப்பம் அளவே ஒயிலாம் மழையின் ஓங்கும் கருணை. வேர்களும் வறண்டு மிக நீண்டு நீர் தேடும், ஊர்மாந்தர் வயிறார உண்ணவே மண் துளைக்கும். வெயில் கொடுமை விளைநிலத்தில் வெடிப்புக்கள், உழைப்போர் உதட்டிலும் வெடிக்கும் புண்கள். பழகிப்போன பாட்டாளி பொருட்படுத்தான், விலகிப்போன சொகுசுக்காரன் தாளான். அரசியல் கட்சிகளின் ஆடம்பர தர்பூசணி மோர்பந்தல், அரை மணி நேரம் கழிந்தால் தண்ணீர் கலன் மட்டுமே. இளம் வெயிலில் உடலும் இதமாய் இயங்கும், உளமும் மகிழ்வாய் ஒன்றி செய்யும். உச்சி வெயிலில் சிந்தும் வேர்வைத் துளிகள் உணர்வுகளின் எரிச்சல் பேச்சில் வழியும். மாலை வெயிலில் மாந்தர் பலர் நடத்தல் உண்டு, மலரும் நினைவினை பகிர்ந்து மகிழ்வதுண்டு. கத்திரி வெயில் உடல் நலக்கேடு, களப்பணி செய்யின் மருத்துவம் மிகும். வெயில் காலமும் மழை நேரமும் உழைப்போர் விரும்பும் நேரமே. உழைக்கும் வயதில் உடலும் மனமும் ஒத்துழைப்பின் நன்றே என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி கவியே. உப்பு விற்க போனால் மழை, மாவு விற்க போனால் காற்று என்றும், மழையும் இல்லை வெயிலும் இல்லை என்று தற்காலத்தில் நிகழக்கூடிய பருவகால மாற்றத்தை பற்றி தமது கவிவழி அழகாக எடுத்துரைத்துள்ளார் கவிஞர் இளஞாயிறு அவர்கள். அவரைத் தொடர்ந்து அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் பாமிலா பேகம் நாகர்கோவிலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள். நிகழ்ச்சியின் பெயர் கவி நயம். தலைப்பு வெயில். கவிஞருடைய பெயர் பாமிலா பேகம், ஊர் நாகர்கோவில். வெயில். வெயிலின் வாட்டம் வெண்தழலாய் இருக்க, வெய்யோன் பார்வையில் வெண்கலமும் கொதிக்க, மக்கள் மனதில் மழையை தேடிட, மதிய வேளையில் மனசும் பதற, காட்டு அடிக்காத காட்டாடியும் சுழண்டிட, கார்முகிலும் ஆறுதலாய் காட்டிடம் கேட்டிட, நாட்கள் போகி நாளிகையும் ஆகிருச்சு, நாள்தோறும் வெம்மையில் நாணலை தேடி, இல்லத்தில் இருந்தாலும் இன்பம் ஏது, இனிமையாக பேசி இருக்க முடியவில்லை, அடிக்கும் வெயிலில் அமுதத்தை பருக, அனலாயினும் குளிர்ச்சியில் அமுத சுரபியானது,
வெப்பம் தாங்காது வெண்பற்களால் வெந்து சாகிறோம். வெம்மிய நிலையில் நீர்நிலைகளை நீங்காது பார்த்திட நீயும் நானும் நீரோடையை தேடினோம். குளியல் போட்டாலும் குளிர்ச்சியும் இல்லை, குடித்தாலும் தாகம் குறையாது நீண்டிட. வறட்சி நாய்க்கும் தெரிந்திட ஓடிப்போய் ஓடக்கரையில் பருக. வெயிலின் வாட்டம் யாரை விட்டது? மானுடன் முதல் வாயில்லா ஜீவனாயினும் அனலில் இருக்கும் தாக்கம் ஒன்றே. கண்கள் இரண்டும் வானை நோக்கி மழை காலத்திற்கு காத்திருக்கிறது. நன்றி. நன்றி கவியே. வெந்தழலாய் சுட்டெரிக்கும் வெயிலின் வேதனையை கூறி உயிர்கள் படும் பாடையும் கவிதையாய் தொகுத்து மழைக்கு காத்திருக்கும் ஆவலோடு கவிதையை இனிமையாய் தந்துள்ளார் கவிஞர் மாசி பாமிலா பேகம் அவர்கள். சிங்கையிலிருந்து ஒலிக்கும் இனிய தமிழ் கவிதைகளை சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். தொடர்ந்து அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் செல்வமணி அரங்கநாதன் அவர்கள். சத்தியமங்கலத்திலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள். வியனுலகெங்கும் வெயிலின் தாக்கம். இயற்கை அன்னையின் இயல்பு திரிந்தே பருவநிலைகளில் பரவிய மாற்றம். பருதியின் வெம்மையில் பாரெல்லாம் தேம்பும். உருகிடும் பனிமலை, உயரும் கடல்நிலை. இருக்கவும் இடமில்லாது இறங்கும் எளியோர். புயலின் சீற்றம், பொய்கையில் வெள்ளம். பொய்த்திடும் மழை வளம், பொல்லா வறட்சி. சூழல் கேடுகள் சூழ்ந்த உலகில் வாழ்வதற்கொன்றும் வழியிலா ஏழைகள். நுகர்வு மட்டுமே நோக்கென எண்ணுவோர் அகலிடத்துயிர்களை அழிக்கும் கொடுமை. உருக்குலை தேழையை உருக்கும் வறுமை, ஒரு சிலர் மட்டுமே உயரும் சிறுமை. கரிவழி மிகுத்து காரிருள் கூட்டிச் சுரண்டி கொழுப்போர் சொரியும் தீமைகள். வெயிலால் வாடி வெந்து மடிந்தே உய்விலாதழியும் உயிர் நிறை உலகே. நன்றி கவியே. உலகெங்கும் வெயிலின் தாக்கத்தால் மனிதர்கள் வாடும் நிலையையும் நோயுற்ற சுற்றுச்சூழலால் பருவநிலை மாற்றம் ஏற்பட்டு ஏழைகள் மட்டுமே வாடுகின்றனர் என்று தனது கவிதை வழி மனமுருக மெய்த்தன்மையை உணர்த்தியுள்ளார் கவிஞர் செல்வமணி அரங்கநாதன் அவர்கள். சிங்கையிலிருந்து இனிய தமிழ் கவிதைகளை சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். தொடர்ந்து கவிநயம் நிகழ்ச்சியில் தனது கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் சிவக்குமார் புதுக்கோட்டையிலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள். வணக்கம் பொழியே. கவிநயம் நிகழ்ச்சி. இன்றைய தலைப்பு வெயில். வெயில். கவிதை இதோ. வெயிலே வெயிலே வெயிலப்பா, சுட்டரிப்பது ஏனப்பா. பள்ளிக்கூடம் மூடியாச்சு, பிள்ளைகள் வெயிலில் வாடி போச்சு. அனல் காற்றும் வீசுதப்பா, மனிதன் உடம்பு வேகுதப்பா. அடிக்கின்ற வெயில் மனிதன் உடல் அப்பளமாய் பொரிகுதப்பா. வேலை செய்யும் மனிதரெல்லாம் வேர்வை சிந்தி நோகுதப்பா. ஒரு நாள் உடுத்தும் துணியெல்லாம் மறுநாள் உடுத்த முடியலப்பா. வெயிலே வெயிலே வெயிலப்பா, சுட்டரிப்பது ஏனப்பா. குடைகள் பிடித்து நடந்தாலும் உடம்பு தளர்ந்து போனதப்பா. குடிக்க குடிக்க தண்ணீரோ எங்கே போகுது தெரியலப்பா. தாகம் தீர்க்கும் தண்ணீரும் கிடைக்காமல் வாடுதப்பா. கொட்டுகின்ற அருவியெல்லாம் பத்தித்தான் போனதப்பா. இரவு தூக்கம் ஓடி போச்சு, மின் தடைகள் அதிகமாச்சு. வெயிலே வெயிலே வெயிலப்பா, சுட்டரிப்பது ஏனப்பா. நன்றி பொழியே, நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ். இவன் கவிஞர் பூவண்ணா அடைக்கலம், பெருமாள்பட்டி, கவிநாடு மேற்கு, ராஜகோபாலபுரம் அஞ்சல், புதுக்கோட்டை மாவட்டம். வாழ்க தமிழ். நன்றி. நன்றி கவியே. தனது அழகான தமிழ் சொற்களால் வெயிலுக்கு வர்ணம் பூசி வர்ணித்திருக்கிறார் கவிஞர் அவர்கள். ஆம் கவியே, கானல் நீரை பருக முடியாது. கவிஞர் சிவக்குமார் அவர்களை தொடர்ந்து அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் அடைக்கலம் அவர்கள்.
சிங்கையிலிருந்து இனிய தமிழ் கவிதைகளை சுவைக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். உங்களுக்காக கவிதையை தொடர்ந்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் உங்கள் கவிஞர் இயல். வாருங்கள் கவிஞர் பூ அடைக்கலம் அவர்களே, உங்கள் கவிதையை தாருங்கள். பொழில் பண்பலைக்கு பணிவான வணக்கம். வெயில் காலையில் தோன்றும்போது மஞ்சள் நிறத்து முகத்தழகி, மாலையில் மறையும் போது குங்கும பொட்டழகி. காலையில் தோன்றும்போது மஞ்சள் நிறத்து முகத்தழகி, மாலையில் மறையும் போது குங்கும பொட்டழகி. பூஞ்செடிகளில் மொட்டுக்கள் மலர்வதற்காக வெட்கத்தோடு உனது வருகைக்காக காத்திருக்கின்றன. வெயிலின் சூடு பொறுக்காத மேக கூட்டங்கள் வானத்திற்குள் மறைந்து கொண்டனவோ. ஏழ்மையின் வறுமை நிறம் வெயில், ஏழ்மையின் வறுமை நிறம் வெயில். கானல் நீரை கண்டோம் தாகம் தீர காண்போமா, கானல் நீரை கண்டோம் தாகம் தீர காண்போமா. காற்றில் காய்ந்து போன ஈரப்பதம், காற்றில் காய்ந்து போன ஈரப்பதம். நேசிக்க தவறியவர்கள் உலகில் உண்டோ, நேசிக்க தவறியவர்கள் உலகில் உண்டோ. கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைந்து போனாலும், கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைந்து போனாலும் மனதை விட்டு மறையாத வறட்சியின் தாகம் வெயிலின் தாக்கம். மனதை விட்டு மறையாத வறட்சியின் தாகம் வெயிலின் தாக்கம். நன்றி, வணக்கம். புதுக்கோட்டையிலிருந்து கவிஞர் கா. சிவகுமார். நன்றி. நன்றி கவியே. வெயிலின் கவிதையை மீட்டமைத்து இனிய சொற்களால் மனதை கட்டி வைக்கும் கவிதை தந்தார் கவிஞர் பூ அடைக்கலம் அவர்கள் புதுக்கோட்டையிலிருந்து. செவிநகர் கனியமுதம் பருக செந்தமிழ் பாக்களை சுவைக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். கவிநயம் நிகழ்ச்சியில் அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் கா. பூங்குழலி அவர்கள். வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள். பொழில் பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் நற்றமிழ் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைய கவிநய நிகழ்ச்சியின் தலைப்பு வெயில். வெந்து தனியுது வியர்வை கொட்டுது, நொந்து மனமெல்லாம் நோக புடைக்குது. பொந்தில் குஞ்சுகள் புலம்பி நெளியுது, உந்தி முயலது உயிரும் பிழைக்கவே. தாகம் கரையுது வேகம் குறையுது, தாகம் தீர்க்கவே தந்து நெருங்குது. சோகம் அப்பிய சோலை குயில்களும் கூகை குரலப்ப குழைந்து அழைக்குதே. புவியும் பிளக்குது புழுவும் துடிக்குது, அவியும் நெல்லென அனலும் அடிக்குது. செவியின் துளையிலே செந்தி வரவினை தவிர்க்க விசிறிகள் தவறாதழைக்குதே. வானம் நோக்கிய வறண்ட கண்களும் காண பசுமையை காண துடிக்குதே. மானம் இழக்கிறான் மடிந்து இருளனில் ஊனன் நினைக்கிறான் குளிரும் நிலைக்கவே. நன்றி. பூங்குழலி புவனகிரி. நன்றி கவியே. வெந்து தனியது என்று தொடங்கி உலகின் சின்ன சின்ன உயிர்களெல்லாம் படும் வேதனையை தனது கவியின் வழி அழகாக எடுத்துரைத்துள்ளார் கவிஞர் கா. பூங்குழலி அவர்கள் புவனகிரியிலிருந்து. இனிய இனிய கவிதைகளை ரசித்து நெஞ்சம் இனித்திருக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். தமிழ் உறவுகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொழில் பண்பலை. இன்றைய கவிதை நிகழ்ச்சிக்கான தலைப்பு வெயில். வெயில் என்ற தலைப்பில் கவிதையினை வழங்க வருவது ராகேஸ்வரி ராஜகுரு, சென்னை. கரிசல் நிலத்தினிலே கருவேலம் தவிர ஒன்றுமில்லை, வறண்ட தரைதனிலே வருமானத்திற்கு வழியும் இல்லை. கற்றான் சீனர்களிடம் கைத்தொழில் ஒன்றினையே, பெற்றான் லாபம் பல கோடி மதிப்பினிலே. பயிர் விளையா ஊரினிலே பட்டாசும் விளைந்தது, பாட்டாளி மக்கள் படும் பாடுகளும் களைந்தது. பச்சை பசேல் என்றிருக்க பருவகாலம் இங்கில்லை, பகலவனின் ஆட்சிதான் 12 திங்களுமே. சூரியன் உதித்ததும் சுட சுட வரும் செய்தி, சிவகாசியில் நேற்று பட்டாசு வெடி விபத்து. 20 ஆண்டுகளில் 200 உயிர் பலிகள். எரிக்கின்ற சூரியனால் எரிகிறது மக்கள் உடல். கதிரவனே,
கொஞ்சம் கருணை காட்டு. கருகுகின்றனர் மக்கள் கந்தக பூமியிலே. வெயிலின் தாக்கத்தால் வெடிக்கிறது ஆலைகள். துடிக்கின்ற உயிர்களின் துயரினை துடைத்துவிடு. கதரும் மக்களின் கண்ணீரை குறைத்துவிடு. அக்னி நட்சத்திரத்தில் அனலையும் சற்று குறைத்துவிடு. வாழ்வும் சாவும் முன்னாலே வரமும் சாபமும் நீதானே. வரவும் செலவும் முன்னாலே வாட்டி வதைப்பதும் நீதானே. நீயின்றி எங்களுக்கு தொழிலும் இல்லை, நீ சினந்தால் எங்களுக்கு உயிரும் இல்லை. இழப்புகளும் குறையவில்லை, இறப்புகளும் குறையவில்லை. இன்று 3 பெண்கள், நாளை எத்தனையோ. நன்றி, வணக்கம். வெயில் கனலாய் கொதித்து எழுந்த அருவி நீரில் முகம் புதைத்த பொழுதெல்லாம் புன்னகை மாறா இளம் குருவி போல் என் உள்ளம் சிலிர்க்கும் கோடை வாசம் தற்பொழுதெல்லாம் சிறைவாசம் செய்து விடுகிறதே. கால்களில் வழிந்தோடும் வியர்வை துளிகளின் எச்சத்தில் கொடும் கோடையின் சுட்டெரிப்பு சுடாமல் சுட்டி சொன்ன பாடங்கள் ஏராளம். அகச்சிந்தைக்குள் மீச்சியுறும் முன்னரே பல்வகை நிழல் ஊற்றடைத்த மரங்கள் காணாமற் போனது. ஆடபர பாலங்கள் பாதைக்கு வித்திட்டன, புன்னகைக்கு அவை தாழ்பால் போட்டன. கண்களுக்கு விருந்தாக்கிய நவீனத்தின் நளினத்தில் வெப்பத்தை வடிகட்டிய வடிகட்டியும் இல்லாமற் போனது. இயற்கை மகள் இந்த வடிகட்டிக்குள் 1000 துளைகளை புதுப்பிக்கும் பல்வகை அங்காடிகள் கண்டறியப்படாத நிலையில் இப்பூ உலகம் புயலாய் அனல் கக்குகிறது. புத்தம் புது புத்துழி பரப்பும் அணுதினமும் வெயில் அன்னையுடன் கதிர் ஒளி மகள் ஒரு யுத்தம் நடத்துகிறாள். புது மாற்றம் படைக்கவே அவர்களோடு இணைந்தவாறே இயற்கை வாசிகளும் தினம் ஒரு வெயில் பயணம் செய்கின்றனரோ. விடைகளுடன் வினா குறியாய் வெப்பமய உலகில் நாமும் விடைகளை தேடுவோம் கிடைக்க பெறும் வரை. மேலும் இனிய தமிழ் கவிதைகளோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கவிஞர் இயல். நன்றி, வணக்கம். பொழிலொன்று பொழிலொன்று பூத்திங்கு சிறக்குது. புலர் காலை புதுவாசம் புவியெங்கும் பரவுது. பொழிலொன்று பொழிலொன்று பூத்திங்கு சிறக்குது. புலர் காலை புதுவாசம் புவியெங்கும் பரவுது. சங்க தமிழ் சாரெடுத்து சாதிக்க துடிக்குது. சந்தனமாய் நாள்தோறும் மனம் கமழ வைக்குது. பொழிலொன்று பொழிலொன்று பூத்திங்கு சிறக்குது. புலர் காலை புதுவாசம் புவியெங்கும் பரவுது. சீர்பெற்று சிறப்பாக இயங்குது. சிந்தையிலே தமிழ் பண்பை சீராக கொடுக்குது. முந்தை வாழ் தமிழ் மரபை முனைப்போடு சேர்க்குது. முத்தமிழின் சுவை காண முழு மூச்சாய் இயங்குது. பொழிலொன்று பொழிலொன்று பூத்திங்கு சிறக்குது. புலர் காலை புதுவாசம் புவியெங்கும் பரவுது. பெரியோர்க்கும் இணைக்கின்ற பாலமாய் இல்லறத்தின் வழிகாட்டும் இலக்கியத்தை ஊட்டுது. வேரோடும் விழுதோடும் விடுகின்ற ஆள் போல் விந்தைக்குள் தமிழ் பாலை விதவிதமாய் ஊட்டுது. பொழிலொன்று பொழிலொன்று பூத்திங்கு சிறக்குது. புலர் காலை புதுவாசம் புவியெங்கும் பரவுது.
சிறக்குது. உலர்காலை புதுவாசம் புவியெங்கும்